காலிஃப்ளவர் மசாலா செய்யலாம். உள்ள சுடு தண்ணியில் கழுவி வச்சிருக்கிற காலிஃப்ளவர் சேர்த்துருவோம். மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், தூள் 1 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன், மசாலா 1/2 டீஸ்பூன், மாவு 2 டேபிள் ஸ்பூன், மாவு 2 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டாச்சு. 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். டேபிள் ஸ்பூன் சோள மாவு சேர்த்துருவோம். 1 கப்பு தண்ணி, கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிடலாம். ஆயிலில் போட்டு காலிஃப்ளவரை பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, பில்லாம் 2 பக்கம் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு, எடுத்துடலாம். எல்லா காலிஃப்ளவரையும் பொரிச்சாச்சு. இதே ஆயிலில் சின்ன சின்னதாக கட் பண்ணால் வெங்காயம் 1 கப்பு சேர்த்துருவோம். கறிவேப்பிலை, தக்காளி விழுது கப்பு சேர்த்துருவோம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அளவு உப்பு. ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்துருவோம். இருக்கிற சோள மாவை சேர்த்துருவோம். கடைசியாக கொத்தமல்லி. காலிஃப்ளவர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.